Hello guys, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இந்த SFX சவுண்ட் எஃபெக்ட்ஸ் வந்து எப்படி எடிட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என் சேனலுக்கு போஸ் அந்த கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் நோட்டிஃபிகேஷன் வந்து ஆலில் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபர்ஸ்ட் நம்ம ப்ரீவியூ பார்த்துடலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் kinemaster அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதோட லிங்க் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வந்து என்ன ஆட் பண்ண போகிறோன்னா ஒரு ப்ராஜெக்ட் வந்து நம்ம க்ரியேட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒரு ப்ராஜெக்ட் வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஃபர்ஸ்ட் 16:9 ரேஷியோ அந்த ப்ராஜெக்ட்டை க்ரியேட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அந்த வீடியோ எடுத்துக்கோங்க. நான் இந்த வீடியோ சாங் நான் உங்களுக்கு ப்ரீவியூவில் பார்க்குற மாதிரி அந்த வீடியோ சாங் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு பேக்ரவுண்ட் வந்து க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோன்னா ஒரு வீடியோ தான் ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு எந்த வீடியோ சாங் வேணுனாலும் அந்த வீடியோ சாங்கோட வீடியோ வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. லேயர் ஆட் பண்ணிக்கோங்க, இது மாதிரி ஆட் பண்ண வந்தீங்க. ஸோ இதை வந்து லேயரை ஆட் பண்ணிவிட்டு அந்த வீடியோ வந்து டெலீட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த வீடியோவோட ஆடியோ வந்து நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ண போகிறோம். ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராக்ட் ஆடியோ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்துக்கோங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராக்ட் ஆடியோ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த வீடியோ வந்து நம்ம டெலீட் பண்ணிடலாம். ஸோ நம்மளுக்கு தேவையில்லை, நம்ம இப்போ ஆடியோ மட்டும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இந்த ப்ளே பண்ணுற ஆடியோ வந்து நம்ம இது பண்ண போகிறோம். இதை வந்து நம்ம டூப்ளிகேட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எந்த வீடியோ வந்து எவ்வளோ செகண்ட் வேணும்னு உங்களுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த இடத்துல வந்து ஹை பிச்சில் சவுண்ட் வேணுமோ அந்த இடத்துல வந்து நீங்கள் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஸோ எனக்கு இந்த கொஞ்சம் செகண்ட்ஸ் மட்டும் போதும், நான் ஒரு 10 செகண்ட்ஸ் மட்டும் வீடியோ எடுத்துக்கிறேன். ஸோ ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து லோவாக இருக்கணும், லோ பிச்சில் இருக்கணும். மேக்ஸிமம் உங்களுக்கு கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகும்போது ஹை பிச்சில் வர மாதிரி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த ஆடியோ வந்து நம்ம டூப்ளிகேட் பண்ண போகிறோம். ஸோ இப்படி வந்து டூப்ளிகேட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த டூப்ளிகேட் பண்ண இப்போ நம்ம ஒரிஜினல் ஆடியோ வந்து மியூட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் மேலே வந்து மியூட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா செகண்ட் ஆடியோவில் வந்து கொஞ்சம் எஃபெக்ட்ஸ் வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். reverb அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதில் வந்து ஸ்ப்ரிங் reverb அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு வந்து அந்த லோ பிச் சவுண்ட் வந்து நம்மளுக்கு கரெக்டாக கேட்கும். ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட் வீடியோவோட சாங் வந்து நீங்கள் ஆன் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படி நம்ம நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா ஃபஸ்ட்டு இருக்கிற சாங்கோட வால்யூம் என்வலப் மட்டும் நம்ம ஃபஸ்ட் சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ இது மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து கீ ஃப்ரேம் மாதிரி இதை ஃபஸ்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த இடத்துல வேணுமோ லோ பிச் எது வரைக்கும் வேணும் அந்த அளவுக்கு வந்து நீங்கள் குறைச்சிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக லோ பிச் வந்து கொஞ்சம் குறைக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, இந்த இடத்துல வரைக்கும் லோ பிச் ஓகே. நம்மளுக்கு இதுக்கு மேலே இருக்கிறது மட்டும் இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வந்து கீ ஃப்ரேம்ஸ் ஆட் பண்ணி நம்மளுக்கு ஹை பிச்சில் வேணுற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ கீழேருந்து மேலே போகிற மாதிரி நம்ம ஹை பிச்சை நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஒரிஜினல் ஆடியோவுக்கு இது மாதிரி நீங்கள் ஹை பிச்சுக்கு ஏற்றுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா இப்போ அதே டூப்ளிகேட் வீடியோவுக்கு நம்ம பண்ண போகிறோம். பிகாஸ் 2 எஃபெக்ட்ஸும் ஒரே மாதிரி இருக்காது. ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம மேலே கொண்டு போனோம், இந்த இடத்துல வந்து நம்ம கீழே கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதே இடத்துல வந்து கீ ஃப்ரேம்ஸ் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வச்சுட்டோம். இப்போது இந்த இதில் பார்த்திங்கன்னா வால்யூம் வந்து குறையிற மாதிரி இருக்கணும். அந்த சவுண்டில் வந்து நம்மளுக்கு வால்யூம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ நம்ம அதே கீ ஃப்ரேம்ஸ் வச்சுட்டு இந்த இடத்துல நம்ம பிச் வந்து லோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதே ப்ராசஸ் தான், அது மேலே இது கீழே அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகே, அதே கீ ஃப்ரேம் அதே சைஸ் அதே டைரெக்ஷனில் வந்து நீங்கள் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஒரிஜினல் வீடியோக்கு வந்து மேலே போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. டூப்ளிகேட் வீடியோக்கு வந்து டூப்ளிகேட் சாங்க்கு வந்து கீழே போகிற மாதிரி பிச் வச்சுக்கோங்க. அப்போ தான், ஏன்னா பிகாஸ் நம்ம வந்து அந்த டூப்ளிகேட்லான சாங்க்கு வந்து நம்ம ஸ்ப்ரிங் reverb அந்த எஃபெக்ட்ஸ் ஆட் பண்ணியிருப்போம். அப்போ தான் அந்த பிச் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் கேட்ட SFX சவுண்ட் எஃபெக்ட்ஸ் வந்து kinemaster எடிட் பண்ணுற மாதிரி கரெக்டாக கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இதை நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிக்கோங்க. இதை நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா இது alight மோஷனில் போட்டு தான் எடிட் பண்ண போகிறோம்.
ஸோ அலைட் மோஷனில் கொஞ்சம் சிசிலாம் ஆட் பண்ணி எப்படி எடிட் பண்ணுறது நான் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஒரிஜினல் வீடியோ வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதோட ஒரிஜினல் வீடியோ வந்து நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா, இது வந்து மூட் ட்ரான்ஸ்ஃபார்ம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு அந்த சாங்லேருந்து எதுலேருந்து கட் பண்ணி எடுத்தோமோ அந்த வரைக்கும் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நான் இந்த வீடியோ வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா, இதோட சவுண்டு வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா, அங்கே எக்ஸ்போர்ட் பண்ண ஆடியோ வந்து இங்கே ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ கைன்மாஸ்டரில் எக்ஸ்போர்ட் பண்ண வீடியோ வந்து இங்கே எக்ஸ்போர்ட் பண்ணிக்கோங்க, ஆட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நம்ம அங்கே எடுத்த வீடியோ வந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோன்னா, இது மேலே வந்து 3 டாட்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் யூஸ் பண்ணி எக்ஸ்ட்ராக்ட் ஆடியோ கொடுத்துக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா, இந்த வீடியோ வந்து நம்ம டெலிட் பண்ணிடலாம். ஸோ ஆடியோ மட்டும் வச்சுக்கலாம். ஓகே, நம்ம வச்சுட்டோம். நம்ம நெக்ஸ்ட்டு வந்து என்ன ஆட் பண்ண போகிறோன்னா, ப்ளஸ் அகேன் கொடுத்துக்கோங்க. அதில் ரெக்டாங்கிள் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்து நீங்கள் ஸ்க்ரீனுக்கு ஏற்ற மாதிரி ஃபுல்லாக வச்சுக்கோங்க. ஃபில் ஸ்க்ரீன் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, எஃப்எக்ஸ் போயிட்டு காப்பி பேக்ரவுண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்துக்கோங்க. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா, எஃப்எக்ஸ் ஆட் பண்ண போகிறோம். எஃப்எக்ஸ் போங்க, ஆட் எஃப்எக்ஸ் போங்க. கலர் அண்ட் லைட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ளே போங்க. மேலே வந்து இல்லைனா ஷார்பன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஷார்பன் பண்ணிக்கோங்க. கீழே வந்து ரேடியஸ் வந்து எதுவும் பண்ணாதீங்க. மேக்ஸிமம் ரொம்ப 1.1 அந்த ரேஞ்சுக்குள்ளே வச்சுக்கோங்க. ஸ்ட்ரென்த் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சுக்கோங்க ஸ்ட்ரென்த்து. ஓகே, ஒரு 1.98 அந்த சம்திங்கில் வச்சுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா, எஃப்எக்ஸ் ஆட் பண்ண போகிறோம். எஃப்எக்ஸ் போங்க, ஆட் எஃப்எக்ஸ் போங்க. நெக்ஸ்ட் கலர் அண்ட் லைட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ளே போங்க. கிரேடியன்ட் ஓவர்லே அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்துக்கோங்க. ஸோ அது உள்ளே போனீங்கன்னா நம்ம கலர் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். கலர் 1, கலர் 2 அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து நம்ம 2 கலர் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கலர் ஒயிட்டும் செகண்ட் கலர் பிளாக் அந்த கலரும் கொடுத்துக்கோங்க. கீழே வந்தீங்கன்னா பிளெண்டிங் மோடில் வந்து மல்டிப்ளை அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை மட்டும் கொடுத்துக்கோங்க. வேறு எதுவுமே டச் பண்ணாதீங்க. ஓகே, இது மாதிரி கொஞ்சம் பிளாக் ஆகிடுச்சு. நம்ம நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா, எஃப்எக்ஸ் போங்க, ஆட் எஃப்எக்ஸ் போங்க. எக்ஸ்போச்சர் காமா அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் வந்து கொடுத்துக்கோங்க. இதில் வேறு எதுவுமே டச் பண்ணாதீங்க. எக்ஸ்போச்சர் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா, இதே மாதிரி ஒரு ரெக்டாங்கிள் வந்து நம்ம க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ ப்ளஸ் ஐக்கான் கொடுத்து ரெக்டாங்கிள் வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம ரெக்டாங்கிள் வந்து க்ரியேட் பண்ணிட்டோம். அதே மாதிரி ஃபஸ்ட்டு இதுக்கு ரெக்டாங்கிளுக்கு வந்து காப்பி பேக்ரவுண்ட் கொடுத்த மாதிரி இதுக்கும் காப்பி பேக்ரவுண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி சேஞ்ச் ஆகிரும். நம்ம நெக்ஸ்ட் வந்து என்ன ஆட் பண்ண போகிறோம்னா, எஃப்எக்ஸ் போய் ஆட் எஃப்எக்ஸ் போங்க. கலர் அண்ட் லைட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ளே போங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் வந்து என்ன ஆட் பண்ண போகிறோன்னா, சேச்சுரேஷன் வைப்ரன்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்துக்கோங்க. இப்படி தான் இருக்கும். ஸோ நம்ம அதோட சேச்சுரேஷன் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம சேச்சுரேஷன் அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம். இந்த ரெக்டாங்கிள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த டிஸ்டன்ஸில் வச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். நெக்ஸ்ட் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம், எஃப்எக்ஸ் தான் ஆட் பண்ண போகிறோம். எஃப்எக்ஸ் போங்க, ஆட் எஃப்எக்ஸ் போங்க. கலர் அண்ட் லைட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்துட்டு த்ரெஷ்ஹோல்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்துக்கோங்க. அதில் ஸ்டாண்டர்ட் செட்டிங்ஸ் வந்து கொடுத்துக்கோங்க. இது மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கும். அதில் த்ரெஷ்ஹோல்ட் லெவல் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டோம். நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா, திருப்பியும் எஃப்எக்ஸ் போங்க, ஆட் எஃப்எக்ஸ் போங்க. கலர் அண்ட் லைட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ளே போங்க. இதில் வந்து ஸ்பெக்ட்ரல் மேப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்துக்கோங்க. ஸ்டாண்டர்ட் செட்டிங்ஸ் கொடுத்துக்கோங்க. இது மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து கீழே வந்தீங்கன்னா வேறு எதுவுமே சேஞ்ச் பண்ணாதீங்க. கீழே வாங்க. கலர் 1, கலர் 2, கலர் 3 அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ ஒரே கலர் கொடுத்துக்கோங்க. நான் எல்லாத்துலேயுமே வந்து ப்ளூ கலர் கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த கலர் வேணுனாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ இப்படி தான் இருக்கும். கீழே வந்து ஸ்கேல் பிரைட்னஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து எனேபிள் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், வேறு எதுவுமே பண்ணாதீங்க. நம்ம நெக்ஸ்ட் வந்து என்ன ஆட் பண்ண போகிறோம்னா, திரும்பியும் ஒரு ரெக்டாங்கிள் தான் நம்ம க்ரியேட் பண்ண போகிறோம். இல்லைனா நம்ம வந்து எஃப்எக்ஸ் போங்க, ஆட் எஃப்எக்ஸ் போங்க. பிளர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்துக்கோங்க. காஷியன் பிளர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸ்டாண்டர்ட் செட்டிங்ஸ் கொடுத்துக்கோங்க. இதில் என்ன பண்ணுறீங்கன்னா, ஸ்ட்ரென்த் வந்து ஃபுல்லாகவே வச்சுருங்க.
ஃபுல்லாகவே டூ ஃபுல்லாக வச்சுருங்க. ஸ்ட்ரென்த் வந்து ஃபுல்லாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போனால் இந்த ரெக்டாங்கிளில் வந்து கீழே பிளண்ட் மோட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் லைட் 10 அப்படின்னு போங்க. இதில் வந்து ஸ்க்ரீன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ கொடுத்திங்கன்னா இந்த மாதிரி சிசி வந்து நம்மளுக்கு ஃபார்ம் ஆயிரும். நான் அப்ளை பண்ணி காட்டுற பாருங்க. ஸோ அந்த ப்ளூ சிசி வந்து நம்மளுக்கு கிடச்சிருச்சு. அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸும் வச்சு நம்ம எடிட் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் இந்த SFX ட்ரான்சிஷன் எஃபெக்ட்ஸ் வந்து மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறது வந்து ட்ரான்சிஷன் சவுண்ட்ஸ் வந்து இதுக்குனே தனியாக இருக்குது. ஸோ அதை வச்சு யூஸ் பண்ணலாம். நம்மளுக்கு எந்த இடத்துல ஹை பிட்ச் வேணுமோ அந்த இடத்துல வந்து நம்ம ட்ரான்சிஷன் சவுண்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் வந்து பார்க்குறேன். பை பாய் கைஸ்.